ராஜாஸ் கிச்சன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சுலபமான முறையில் கோழிக்கறி எப்படி தான் செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அருமையான தேத்தண்ணி எப்படி கலக்க போகிறோம்னு நீங்கள் படி பாருங்கள். தேத்தல் வந்து சுடுதண்ணில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இஞ்சி ஒரு பீஸ் துண்டு எடுத்துங்க. அது கூட போட்டுங்க. அது கூடவே ஒரு சின்ன வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் இது கூட பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வடிகட்டுங்க. வடிகட்டிட்டு ஒரு அருமையான நம்மளுடைய இஞ்சி மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. இதுமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தேத்தண்ணி குடிச்சாச்சு, ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுத்து வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கேஸ் அடுப்பு வந்து ஒரு பானையை வச்சுக்கோங்க. பானையை வச்சுட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. பட்டை லவங்கம் சேர்த்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயத்தை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கங்க. கூடவே வந்து 4 ஊசி மிளகாய் ஆட் பண்ணிக்கங்க. மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு அதையும் கூட ஆட் பண்ணிட்டு அந்த பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் கூடவே வந்து நான் வெட்டி வச்சு தக்காளி ஆட் பண்ணிங்க. கோழிக்கறி வந்து நான் ரொம்ப சிம்பிளா இருக்கும். இந்த கோழி வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா சிறப்பா இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி சமைச்சு பாருங்க. சமைச்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சுத்தம் பண்ண வந்து கோழியை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூடவே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. நீங்க ஒரு டைம் இது மாதிரி நீங்க வந்து இந்த கோழிக்கறி வச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே பிடிச்சிடும். அது
அடுத்தது மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்து கூட ஆட் பண்ணிங்க. 1 ஸ்பூன் வந்து கறி மசாலா. கறி மசாலா வந்து நாங்களே சொந்தமாக செஞ்சது. அந்த வீடியோவுடைய வந்து லிங்க் வந்து வீடியோ கீழே கமெண்ட்ல கொடுக்குறோம். அதை பாருங்க, எப்படி வந்து வீட்லயே வந்து கறி மசாலா எப்படி செய்யறது பாருங்க. வீட்டில் நாங்கள் வந்து கோழி கறி மசாலாலாம் பாய்க்கிறதில்லை. ஏன்னா அந்த கோழி கறி மசாலா வந்து நம்ம போட்டு சமைச்சோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வர மாட்டேங்குது. நீங்கள் இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்க. நீங்கள் உண்மையாகவே சொன்னீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சிம்பிளான வந்து ஒரு கோழிக்கறி. அந்த கோழிக்கறிக்கு கூடவே பூரி, ஒருத்தர் வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு, இது எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ வந்து ருசியாக இருக்கும். நம்ம இந்த கறியில் போட்ட அதே கோழிக்கறியை வந்து அந்த கோழி வந்து அரிசியை எடுத்து நம்ம வந்து ஒரு வீடியோ செஞ்சுருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, பிச்சு போட்ட கோழின்னு வந்து ஒரு வீடியோ செஞ்சுருக்கோம். நம்ம அதை பிச்சு போட்ட கோழின்னு அந்த வீடியோவை பாருங்க நீங்கள். அதுவும் நம்ம வந்து ரொம்ப அது ஒரு டிஃப்ரெண்டான ரெசிபி. அது நல்லா இருக்கும். ஓகே, நம்மளுக்கு வந்து கோழிக்கறி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா வாசமாக வந்துச்சு. கடைசியாக நம்ம தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷத்தில் இருந்து இறக்கி. கண்டிப்பா நீங்க இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க, வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தேங்காய் பால் வந்து அது ஊற்றுறதுக்கெல்லாம் நீங்க ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் இருந்தால் அரைச்சி ஊற்றுங்க. அது கூட கொஞ்சம் கசகசா, முந்திரி, வந்து சோம்பு, இது 3ஐயும் வந்து அரைச்சி ஊற்றிங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும் கறியா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதேமாரி வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து வீடியோலாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காம பெல் ஐக்கான் தட்டுங்க. அப்போதான் போகிற வீடியோ வந்து அடிக்கடி வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. ரெடி ஆயிடுச்சு, கழுவி ரெடி ஆயிடுச்சு, நல்லா வாசமாக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.